Okay, okay, bro. जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी यशोदानन्दन व्रजजनरञ्जन यशोदानन्दन व्रजजनरञ्जन यमुनातीरवनचारी यमुनातीरवनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण பிரணத்தி யாராவது வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன். யாராவது வாசிக்கிறாங்களா இல்ல நானே வாசிக்கிறேன்? யாராவது வாசிக்கிறீங்களா பிரபுஜி மாதாஜி? Hare Krishna. Hare Krishna Mataji. Warm welcome for today's Bhagavad Gita session. நம்ம இன்னைக்கு 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகய சக்ஷரமிலிதம் येन तस्मै श्रीभूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीरपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्
शृण्वतास्वकथा कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितनोति सुकृत्सताम् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ நம்ம நேற்று வந்து 11வது அத்தியாயம் பார்த்தோம். ஸோ அது வந்து ஃபாஸ்ட்டாக ஒரு முறை நம்ம ரீகேப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த யூனிவர்சல் ஃபார்ம் எதுக்கு வந்து கேட்குறாரு கிருஷ்ணர் கிட்ட, யாராவது சொல்ல முடியுமா? ஏன் விஸ்வரூபத்தை காமிக்க கேட்குறாரு சொல்லுங்க யாராவது ஒருத்தங்க. நம்மளுக்காக கேக்குறாரு மாதாஜி. இப்போ ஃபியூச்சர்ல யாரும் வந்து நான் தான் கடவுள் சொன்னா அப்போ அவங்க கிட்ட நம்ம விஸ்வரூப தரிசனம் கேட்டா அவங்களால பண்ண முடியாது. சோ பகவான் அவருன்ற பிரமாணத்துக்காக காமிக்க சொன்னார் மாதாஜி. ஒரு மனசுல சந்தேகம் இருக்கா அர்ஜுனனுடைய மனசுல? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் இல்ல பேசுறது கேக்குதுங்களா எல்லாருக்கும்? கேக்குது மாதாஜி. அர்ஜுனனுடைய மனசுல சந்தேகம் இருந்துச்சா? இல்ல மாதாஜி, சந்தேகம் இல்ல. சந்தேகம் இல்லை, ஓகேவா? ஏன்னா அதுக்கு முன்ன அத்தியாயத்துல அவர் வந்து என்ன பண்ணாரு, அவருடைய வைபவங்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டார் இல்லையா? ஸோ நாளைக்கு நம்ம யாரும் ஏமாறக்கூடாதுன்றதுக்கோசம் அதை காமிக்க சொல்றார், சரிங்களா? ஆக்சுவலி இந்த இந்த விஸ்வரூபத்துடைய தன்மைகள் சொல்லுங்க யாராவது. இது வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானது இல்லையா, பௌதிகமானது இந்த ஒரு ரூபம். அப்புறம் தூய பக்தர்கள் யாரும் இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு விரும்ப மாட்டாங்க, ஓகேங்களா? இந்த பிரபஞ்ச வடிவம் பாத்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்தோம், பூமி முதல் ஆகாயம் வரை பிரம்மாண்டமா இருக்கு, எல்லா திசைகளிலும் பரவி இருக்கு இல்லையா? ஸோ அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக தலைகள், கைகள், அப்புறம் பலவிதமான ஆபரணங்கள் அணிஞ்சிட்டு இருக்கிறாருன்றதை பார்த்தோம். அநேக வயிறுகள், அநேக கால்கள் சொல்லிட்டு இந்த பிரம்மாண்ட ரூபத்தை பார்த்தோம் இல்லைங்களா? அதுவும் இந்த வாயில இருந்து என்ன வருது? நெருப்பு. நெருப்பு மாதாஜி. அவருடைய தேஜஸ் எதுக்கு சமமாகலான்னு சொன்னாங்க? பல ஆயிரக்கணக்கான சூரியன், பல ஆயிரக்கணக்கான சூரியன்கள். சூப்பர், அறிவோ. சோ அந்த பிரகாசம் இருக்கு இல்லையா? சோ அதனால யாருக்கெல்லாம் இந்த பாதிப்பு இருந்துச்சு? இதை பார்த்த உடனே அர்ஜுனனுடைய மனோநிலை என்ன? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, தேவர்கள் அப்புறம் சிவபெருமான், பிரம்மா எல்லாருமே பயந்துட்டாங்க அதை பார்த்து. சோ அர்ஜுனனுமே கோடி தேவர்கள் எல்லாம் சூப்பர். ஸோ எல்லாருமே பயந்துட்டாங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, ரிஷிகள் முனிகள்லாம் சில பேர் வந்து பிரார்த்தனை பண்ணாங்க, சில பேர் வந்து என்ன சொல்றாங்க, சாந்தி சாந்தின்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி இவருக்கும் வந்து என்ன இருக்குது, பயம் இருக்கு. ஏன்னா இந்த பிரம்மாண்டமான ரூபத்தை பார்த்தோன்னே அவருக்கு பயம் வருது இல்லையா? ஸோ இதை பார்க்கறதுக்கு அவருக்கு தகுதி இருந்துச்சுன்னா, தகுதி இல்லை. அவர் என்ன கேட்டாரு, நான் பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு வந்து அதை காமிங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு திவ்யமான ஆன்மீக கண்கள் கொடுக்குறாங்க. ஈவன் அந்த பிரபஞ்ச வடிவத்தை பார்க்கணும்னா கூட நமக்கு என்ன தகுதி வேணும்?
ஞானக்கண் வேணும் மாதாஜி. ஞான கண்ணன் சொல்லணுமா, வேற ஏதாவது வார்த்தை யூஸ் பண்ணணுமா? ஞானக்கண்ணன் சொன்னா அப்ப நிறைய பேர் ஞானிகள் பார்க்கலாம் இல்லையா? எஸ் மாதாஜி. நம்ம என்ன சொன்னோம் இதுக்கு முன்னாடி? ஒரு சென்டென்ஸ், இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி என்ன சென்டென்ஸ் சொன்னேன்? அதுலயே ஆன்சர் இருக்கும். பக்தி இல்லையா? பக்தர்களுக்கு மாத்திரம் இந்த ரூபத்தை காமிப்பார், வேற யாருக்கும் காமிக்க மாட்டார். ஞானிகளுக்கோ வேதங்களை படிக்கிறவங்களோ யக்னங்கள் பண்றவங்களுக்கோ யாருக்கும் இதை காமிக்க மாட்டார். ஓகேங்களா? ஸோ அந்த உருவத்துக்குள்ள என்னென்ன இருக்காங்க? எல்லா ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள், எல்லா தேவர்களும் அதுக்குள்ள இருக்காங்க. அப்புறமா அசைவன், அசையாதவன் எல்லாமே அதுக்குள்ள இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்த்து இவர் என்ன ஆறாரு? பிரமிச்சு போய் நிக்கிறாரு அர்ஜுனன். இந்த ஸ்லைட்ல இருந்து ஒரு பாயிண்ட் சொல்லுங்க யாராவது. நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணோம் இந்த பிக்சரை பார்த்துட்டு. நீங்க பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். சோ இங்க கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்காங்க இல்லையா? சைட்ல தான் விஸ்வரூபத்தை காமிக்கிறாரு. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் டபுள் ஆக்டிங் பண்ணணும்னா 2 சீன்ஸ் எடுப்பாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன பண்றாரு கிருஷ்ணரு? அவரும் இருக்கிறாரு, அவருடைய விஸ்வரூபத்தையும் காமிக்கிறாரு. ஆமாவா? அதுதான் இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோம். அந்த பதில் டக்குன்னு வரணும், அப்பதான் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்றது எனக்கு தெரியும் இல்லைங்களா? சோ இன்னைக்கு ஒரு ஸ்லோகத்துக்கு போல. யார்கிட்ட பகவத்கீதை இருந்துச்சுன்னா 31வது ஸ்லோகம் எடுத்து படிங்க. எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டீங்களா பகவத்கீதை? எஸ் மாதாஜி, இருக்கு மாதாஜி. சூப்பர். 31வது ஸ்லோகம் படிங்க. படிக்கிற மாதாஜி. आज्ञाहि मे को भवानुग्ररूपो नमोऽस्तु ते देववर प्रसीद विज्ञातुमिच्छामि भवन्तमाद्यं न हि प्रजानामि तव प्रवृत्तिम्. हरे कृष्ण हरे कृष्ण. சோ இங்க கிருஷ்ணருக்கு பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு என்ன வருது? பயம் வருது. அதனால என்ன கேக்குறாரு? என்னிடம் கருணை காட்டும். நீங்க தான் இப்போ ஆதி புருஷன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால நீங்க தயவு செய்து என்னோட கருணையோட இருங்கன்னு அப்படின்னு கேக்குறாரு. ஓகேவா? சோ இப்போ எனக்கு உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கல. இப்பதான் ஃபர்ஸ்ட் அவர் என்ன உறவோடு இருந்தாரு, நண்பன் அது மாதிரி எல்லாம் இருந்தாரு இல்லையா, மாமன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா. சோ நீங்க 2 கேள்வி கேட்கிறார். நீங்க தாங்கள் யார்? ஓகேவா? அது ஒரு கேள்வி. அப்புறம் எனக்கு உங்களுடைய நோக்கம் என்னன்றது எனக்கு தெரியல, அதையும் நீங்க சொல்லுங்கன்னு கேக்குறார். மறுபடியும் அர்ஜுனன் என்னென்ன கேள்வி கேட்கிறாரு? நீங்க யாரு? ஏன்னா இந்த பிரம்மாண்டமான ரூபத்தை பார்த்தோன்னே எனக்கு என்ன வருது? பயம் இருக்கு இல்லையா? தயவு செய்து எனக்கு கருணை காட்டுங்கன்னு சொல்லிட்டு கைய கூப்பி நிக்கிறார். ஓகேவா? அப்போ நீங்க தான் ஒருவேளை ஆதி புருஷர் இல்லையா? சோ ஆதி புருஷர்ன்னும் போது உங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய கொள்கை என்ன, நோக்கம் என்ன, எதுக்கு நீங்கன்னு அப்படின்னு கேட்கிறார். ஓகேவா? நீங்கள் யார், உங்கள் நோக்கம் என்னன்னு கேட்கிறார். ஓகே. அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனன் கோசம் பகவான் பதில் சொல்றார். ஸ்ரீ பகவானுவாச்ச कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृत्तो लोकान् समाहर्तुमिह प्रवृत्तः ऋतेऽपि त्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिता प्रत्यनिकेषु योधाः. ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் என்ன சொல்றாரு? நான் காலம், உலகங்களை அழிப்பவற்றில் நான் மிக பெரியவன் சொல்றார். ஐ எம் த டெஸ்ட்ராயர் இல்லையா? கால ரூபத்துல நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. சாரி.
நான் எதுக்கோசம் இங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரையும் அழிக்க போறேன். அதாவது இந்த காலம் யமன் வடிவத்தில் நான் வந்திருக்கேன். எல்லா ஆஹ் துரியோதன் படையில இருக்கக்கூடிய கௌரவர்கள் எல்லாத்தையும் அழிக்க போறேன், உங்களை தவிர. சோ அப்ப என்ன அர்த்தம்? பாண்டவர்கள் அவர் வந்து பாதுகாக்கிறாருன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சோ அர்ஜுனனுக்கு தெரியும் கிருஷ்ணர் தான். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சொல்றீங்களா? எனக்கு சரியா கேட்க மாட்டேங்குது. இல்ல மாத்தாஜி, கண்டினியூ பண்ணுங்க மாத்தாஜி. ஓகே. சோ நான் தான் காலம் சொல்றாரு. ஓகேவா? சோ நீ போரிடாமல் இருந்தாலும் இங்க இருக்கிறவங்க எல்லாரும் அழிஞ்சு போட போறாங்க. அதனால நீ என்ன பண்ணு, என்னுடைய திட்டத்தைப்படி நீ செயலாக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அதனால தான் அவர் கேட்குறாரு, உங்களுடைய மிஷன் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு தெரியும் கிருஷ்ணர் எப்போ வருவாரு? எதா எதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதா, இல்லையா? அதாவது அசுரர்களை அழிக்கவும் பக்தர்களை காக்கிறதுக்கும் வருவாருன்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஏற்கனவே இதெல்லாம் வந்து வேதங்களை எழுதியிருக்கு. ஸோ அதை பத்தி கத உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யஷ்ய பிரம்மச்ச சத்ரம் ச உபே பவதோ உதானக மிருத்யுர் யஷ்யோ பஷ்சேனாம் க இத வேத எத்திர ஷக. ஓகேவா? சோ இவர் என்னவா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, யமனா இருக்காரு. மிருத்யு மரணமாவ கூட அவரா தான் இருக்கிறாரு. இங்க குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, பாண்டவர்கள் தன்னுடைய பக்தர்களை காக்க போறார். சோ அதனால என்ன, இப்ப நீ அர்ஜுனன் நீ சண்டை போட்டேனாலும் சரி, சண்டை போடலைனாலும் யார் இறக்க போறாங்க? ஹரே கிருஷ்ணா. கௌரவர்கள் அழிக்க போறாங்க. அது வந்து உறுதி இல்லையா? இது ஏற்கனவே இவர் வந்து காமிச்சிட்டார் இல்லையா? நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா? கூர்மையான கொடூரமான பயங்கரமான பற்கள் இருந்துச்சு. அதுல வந்து தலை நசுக்கி உள்ள படை வீரர்கள் போர் வீரர்கள்லாம் போனாங்கன்றத பார்த்தோம் இல்லையா? பீஷ்மா கர்ணா எல்லாரும் உள்ள போறத பார்த்தோம் இல்லையா? சோ அவர் காலமாவும் இருக்காரு, அவர் எல்லாத்தையும் அழிக்கிறவும் செய்யறாரு. இதுதான் வந்து இயற்கையின் சட்டம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ வாழ்க்கை பாடம் என்ன? நாம் காலம் வந்து எல்லாவற்றையும் அழிக்கும். நாம எப்படி வந்து போறோம்ன்றது இம்பார்ட்டன்ட். அழிவை நோக்கி போறோமா இல்ல பக்குவத்தை நோக்கி போறோமா? எப்படி போயிட்டு இருக்கோம் சொல்லுங்க. ஹரிபால் சூப்பர். நம்மளால மரணத்தை தடுக்க முடியுமா? முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பகவான் ஹரிபால் இறக்கிறதுக்கு முன்னாடி பகவான் உணர்வோடு இருக்கணும். கிருஷ்ண உணர்வோடு இருக்கணும். கிருஷ்ண உணர்வோடு இருந்து நமக்கு என்ன லாபம் ஆகுது? அடுத்த ஜென்மம் அட்லீஸ்ட் உயர்ந்த ஜென்மமா இருக்கும் இல்லையா? அதுக்கு இல்லையா நல்லா பக்தி பண்ணோம்னா இந்த ஜென்மத்திலே வந்து நம்ம பகவான் கிட்ட போய் சேருவோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் லோகா. तस्मात्त्वमुत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रुत्पुङ्क्ष्व राज्यं समृद्धं मयैव ते निहता पूर्वमेव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இங்க என்ன சொல்றாரு பாருங்க. யசோ லாபஸ்வ, அதாவது எழுப்பா எழுந்து சண்டை போட அர்ஜுனா, உனக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு தான் லாபம். ஓகேவா? ஜித்வா சத்ரும் புங்ஷவா. ஓகே. உன்னுடைய எதிரிகள் எல்லாம் என்ன பண்ணாங்க? கொல்லப்படுவாங்க. ஓகேவா? சோ அந்த எதிரிகள் கிட்ட இருந்து உன்னுடைய ராஜ்யம் சம்ருத்தம், ராஜ்யம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. மயை வைத்த நிதாக பூர்வம் ஏவ. ஓகேவா? சோ உங்களுடைய எதிரிகளை நீ கொன்னுட்டு நீ இந்த நாட்டை ஆள்றதுக்கு நான் ஏற்கனவே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணு, நிமித்த மாத்திரம் பவ்ய சவ்ய சாட்சின். இந்த வேர்டு இம்பார்ட்டன்ட். அதுக்கு என்ன அர்த்தம்னா, பி அன் இன்ஸ்ட்ருமெண்ட், என்னுடைய வந்து ஒரு கருவியா இரு அப்படின்னு சொல்ற. ஓகேவா? சோ நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், கடவுளுடைய கையில ஒரு கருவியா இருக்கணும். அதை எப்படி நம்ம யூஸ் பண்றோம் அதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும் இல்லையா? சவ்ய சாட்சி நிமித்த மாத்திரம் பவ்ய சவ்ய சாட்சின்னு சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே இதுல எல்லாம் வந்து நம்ம நேத்தே பார்த்தோம். சண்டையே ஆரம்பிக்கல, யார் பக்கம் வெற்றின்றத பார்த்தோம்? பாண்டவர்கள் இல்லையா? எல்லாரும் பதில் சொல்லலாம். ஓகே. சோ பாண்டவர்கள் பக்கம். சோ அதனால நீ நம்மளும் என்ன பண்ணணும், எப்படி அர்ஜுனனுக்கு வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணருடைய பிளான்ல ஒரு கருவியா இருந்தாரு இல்லையா? நம்மளும் வந்து எப்படி இருக்கணும்? அர்ஜுனன் போல இருக்கணும்.
ஓகேவா? இந்த குருஷேத்திர போர் வந்து யாரோட பிளானால நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருடைய திட்டத்தால தான் நடக்குது. ஆனா இங்க அர்ஜுனன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஆரம்பத்துல அத்தியாயத்துல எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காரு? என்னுடைய பலவீனமான இருதயம் இருக்கு, அதனால வந்து என்னால முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? சண்டை போட வேணாம், நான் சன்னியாசம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சத்திரிய தர்மத்தை வந்து அவர் புறக்கணிக்கிறார். பட் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? ஞானத்தை கொடுத்து அவர் வந்து வழி நடத்துறார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நம்ம கிருஷ்ணர் கையில கருவியா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா யார் யாருடைய மரணம்ன்றத சொல்றாரு. துரோணம் ச பீஷ்மம் ச. அப்படின்னா என்ன அர்த்தம்? துரோணாச்சாரியார், பீஷ்மர், ஜெயரதம் ச ஜெயரதனும், கர்ணம், ததா ததா நான்யன், அபியோத வீரியன். ஸோ எல்லாருமே எதிரி படையில இருக்கவங்க எல்லாரும் என்ன ஆனாங்க? சிறந்த வீரர்கள். யோத வீரால் மயா ஹதம் ஸ்தாம் துவம் ஜாஹி மா வியாதிஸ்தா. என்ன சொல்றாரு? எல்லாரும் கொல்லப்படுவாங்க. ஸோ யுத்தஸ்வ ஜெயதசி ரணே சப்தான். ஸோ நீ என்ன பண்ணி எழுந்து சண்டை போடு அப்படின்னு சொல்றார். ஸோ எதுக்கோசம்? எனக்கோசம் சண்டை போடு, ஓகேவா? நீ எதிரிகளை வென்றிடுவேன்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றார். ஸோ நம்ம கடவுள் வந்து ஒரு பிளான் வச்சிருக்கார். நமக்கு எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சிருக்காரு. அவர் வந்து ரொம்ப ரொம்ப கருணையானவர், ஓகேவா? நம்ம கிட்ட வந்து ரொம்ப கருணையோட இருக்கிறார். ஓகே, அந்த கருணையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம கடமையை நம்ம செய்யணும் இல்லையா? வாழ்க்கை எப்படி போகணும்னா கிருஷ்ண உணர்வுல வாழணும். நம்ம கிருஷ்ணர் பகவானுடைய திட்டம் நம்ம வாழ்க்கையில என்ன திட்டம் வச்சிருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அதுக்கு என்ன பண்ணணும்? பக்தர் சங்கத்துல வாழணும் இல்லையா? அதாவது சில நமத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுள் கொடுத்த விஷயத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டோம்? எல்லாத்தையும் அனுபவிப்போம் இல்லையா? பட் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நன்றி கடனோட இருக்க மாட்டோம் இல்லையா? சோ இந்த நம்ம இஷ்டப்படி வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல ஒவ்வொரு நிமிஷமுக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏக்கம், துன்பம், வருத்தம் தான் இருக்கு இல்லையா? சோ அதே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடவுளுடைய விருப்பப்படி வாழ்ந்தா நமக்கு வந்து ஆனந்தம் கிடைக்கும். எப்படி பாத்தீங்கன்னா நம்ம நடக்கிறதெல்லாம் இந்த காக்கா இருக்கு இல்லையா? காக்கா என்ன பண்ணுமா? அழகான மயிலை பார்த்துட்டு அதுக்கு ஒரு பொறாமை, அதனால அந்த மயில் பீலி எல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுமா? அது டெக்கரேட் பண்ணிக்கு போமா. அப்ப எப்படி இருக்கும் சொல்லுங்க? பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? நல்லா ஹரே இருக்காது. கிருஷ்ணா. நல்லா இருக்காதுல்ல மாதாஜி? நல்லா இருக்காது. சிரிப்பாங்க இல்லையா? காக்கா வந்து மயில் தொகை வச்சுட்டா மயில் மாதிரி அது அழகா இருக்குமா? அழகா ஆடுமா? ஆடாது. முடியாது இல்லையா? அது மாதிரி நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம இஷ்டத்துக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? கடவுள் நமக்கு ஒரு சின்ன சுதந்திரத்தை கொடுத்துருக்காரு. நம்ம அதை சரியா உபயோகிக்கிறோமான்றத ஒரு கேள்வி இல்லையா? சோ நம்ம அவளுடைய திட்டத்தை படி வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும் இல்லையா? நமக்கு சின்ன சுதந்திரத்தை வந்து நம்ம தவறா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ நம்ம யாரை நம்பி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். அவருடைய திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழணும். ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச वचनं केशवस्य कृताञ्जलिर्वेवमाण किरीट सकद्गदं दीतभीतप्रणम्य. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து சஞ்சயன் பேசுறார், ஓகேவா? என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா வச்சனம் இப்ப இவ்வளவு நேரம் ரிஷிகேஷனான கேசவான்னு சொல்லிட்டு சொல்றார். கிருஷ்ணர் இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? கேசவா, ஓகேவா? சோ கேசி என்ற அசுரனை அழிச்சதுனால இங்க கேசவான்ற ஒரு பெயர் வருது. சோ அவர் புகழ வந்து இப்ப புரிஞ்சுக்கிட்டார். ஓகே, கிருத்தாஞ்சலி வேப்ப மனக கீர்த்தி. அப்ப என்ன பண்றாரு? மறுபடியும் அவருக்கு என்ன பண்றாரு? 3வது லைன் பாருங்க. நமஸ்கிருத்வ பூய ஏவ கிருஷ்ணம். நமஸ்காரத்தை பண்றார். கதாம் பீதக பிரணாமிய அப்படின்றார். மறுபடியும் வந்து அவருக்கு வணக்கத்தை தெரிவிக்கிறாரு. அப்புறம் அவருடைய குரல் போச்சுன்னு பாத்தீங்கன்னா தழுத்து, ஓகேவா? அப்புறம் அவருக்கு என்ன இருக்குது? பீதக பயமும் இருக்கு, ஓகேவா? அதனால பயமும் இருக்கிறதுனால அவர் மறுபடியும் அவரை நோக்கி
வணங்குறாரு. தடுத்தடுத்து குலத்தினோட அவர்கிட்ட பிரார்த்தனை பண்றார். ஓகே, நடுங்கியபடி கூப்பிய கரங்களுடன் மீண்டும் மீண்டும் வணங்கினார். ஓகேங்களா, எப்படி இருந்தாரு? பயத்துடனும் இருந்தார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனைகள் பண்ண போறார். இதுவரையும் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சார் அர்ஜுனன். நீங்க அப்படியே இந்த இமேஜினேஷன் எடுத்துட்டு வரணும். ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனன் வந்து என்ன கேட்கிறார், நீங்க வைபவங்கள்லாம் சொன்னீங்க இல்லையா, அது காமிப்பான்னு கேட்கிறார். சரிடாப்பா, கேட்கிறல்ல, நீ எனக்கு பிரியமானவன், என்னுடைய பக்தன், அதனால உனக்கு காமிக்கிறேன்டா ராஜா. அந்த திவ்ய கண்கள்லாம் கொடுத்தாரு, பார்த்தாரு. அப்புறம் வந்து என்ன ஆச்சு, அவங்கள எதிரிகள்லாம் அழியறதும் பார்த்தாரு. அதனால கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நிமித்த மாத்திர பவ்ய சவ்ய சாட்சின்ற சொல்றார் இல்லையா? ஸோ நம்ம வந்து எப்படி இருக்கணும், அர்ஜுனன் எப்படி கிருஷ்ணருடைய திட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தாரோ நம்மளும் கிருஷ்ணருடைய திட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும். ஸோ இந்த பயத்தை எல்லாத்தையும் காமிச்சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை வந்து புகழ போறார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. स्थाने अर्जुन उवाच स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगद्बृहष्यत्यनुरज्जयते रक्षांसि भीतानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्घाः. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தானே ரிஷிகேஷா, போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார், கேசவான்னு சொன்னாங்க இல்லையா? ஏன் இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷான்னு சொல்கிறாரு. அதாவது புலன்களின் அதிபதி இல்லையா, மாஸ்டர் ஆஃப் ஆல் சென்சஸ். ஓகேவா? ஸோ உங்களுடைய புகழ் இருக்கு இல்லையா, அளவு கடந்தது. எங்கெல்லாம் இருக்கு உங்களுடைய புகழ்? ஸ்தானே ரிஷிகேஷ தவ பிரகிருதி ஜகத், இந்த ஜெகதம் ஃபுல்லா, ஜெகத் இந்த யூனிவர்ஸ் எல்லாம் வந்து பரவி இருக்கு உங்களுடைய புகழ். ஓகேவா? அப்புறம் ரக்ஷாமி பீதானி திசோ திரவந்தி, எங்களை வந்து என்ன பண்ணுங்க, ரக்ஷிங்கன்னு கேட்கிறார். அதாவது இந்த உருவம் இருக்கு இல்லையா, அவர் எப்படி காமிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்தர்களுக்கெல்லாம் வந்து ஒரு இனிமையான ரூபத்தை வந்து காமிக்கிறாங்க. அசுரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரூபத்தை காமிக்கிறார். ஓகே, இந்த அசுரர்கள் இந்த பயங்கரமான ரூபத்தை பார்த்து அவங்க பயந்துருவாங்க. பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சௌமிய ரூபத்தை பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்க. இவங்க வந்து அசுரர்கள் பாத்தீங்கன்னா பயத்தால இங்க அங்க ஓடிட்டு இருப்பாங்க. பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல நின்றுட்டு கை கூப்பி நமஸ்காரம் பண்ணிட்டு கீழே விழுந்து நமஸ்காரமும் பண்ணுவாங்க, புகழ்களை பாடுவாங்க இல்லையா? அவருடைய லீலைகள் எல்லாத்தையும் அவங்க சொல்லுவாங்க, நாம ரூப குண லீலைகள் எல்லாத்தையும் மகிமைப்படுத்தி பாடுவாங்க. ஸோ இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து கன்ஃபார்ம் பண்றார், ஜெகத் பிரயதி அனுராஜாயதே. ஓகேவா? ஸோ உங்களுடைய புகழ் வந்து மிக உயர்ந்தது, நீங்க தான் இந்த உலகத்தை எல்லாத்தையும் படைச்சிங்க, காக்குறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அதாவது இதுக்கு உதாரணம் சொன்னோன்னா கடவுள் வந்து பக்தர்களுக்கு இனிமையான சாந்த ரூபத்தை காமிக்கிறார் இல்லையா? ஈவன் பீஷ்ம பிதாமகா நினைக்கிறார் கிருஷ்ணர் வேணும்னு சொல்லிட்டு, இல்லை தன்னுடைய மரண சமயத்துல அப்ப வந்து கிருஷ்ணர் அவர் முன்னாடி தோன்றாரு இல்லையா? ஸோ ஏன் உங்களுக்கு பக்தி மகிழ்ச்சி வருது பக்தர்களுக்குன்னா, அவங்க கிருஷ்ணர் மேல பற்றுதல் வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்ப அர்ஜுனன் பாக்குறாரு இந்த பிரபஞ்ச வடிவத்தை, தேவர்களும் இதை பார்த்து அவங்களும் சந்தோஷம் அடைகிறாங்க. ஆனா நாத்திகர்கள் அசுரர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை பார்க்க முடியல. அவங்களால என்ன, அவர்களுக்கெல்லாம் கிருஷ்ணரை பார்த்தா பொறாமை இல்லையா? பொறாமை. அதனால அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க, நிராகரிப்பாங்க. ஓகேவா? ஸோ இங்க வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை வந்து புகழ்றார். ஏதோ ஒன்றின் மேல் அல்லது யாரோ ஒரு மீது உள்ள ஈர்ப்போ அல்லது விளக்குதலோ ஒருவருக்கு அவரின் தனிப்பட்ட சுய உணர்வின் பிரதிபலிப்பே ஆகும். இந்த உலகம் 25-40 கண்ணாடின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன, ஒருத்தர் சில பேரை பிடிக்கும் சில பேரை பிடிக்காது இல்லையா? பிடிக்கிறவங்க மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும், இல்லாதவங்க மேல வெறுப்பு இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம யார் மேல அன்பு வைக்கணும், பகவான் மேல அன்பு வைக்கணும். அதுதான் நமக்கு வந்து நன்மை அளிக்கக்கூடியதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. अस्माच्चतेन नमरेन् महात्मन् करीयसे ब्रह्मणोऽभ्याधिकर्त्रे अनन्तदेवेश जगन्निवास त्वमक्षरं सदसत्तत्परं यत्. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை என்ன சொல்றாரு, நீங்க தான் வந்து மகாத்மா,
உயர்ந்தவர். ஓகே, உங்களுடைய சக்தி வந்து அளவிட முடியாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோகத்துல பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன்ல கடைசியில கஸ்மாச்ச தேன நாமரேன் மகாத்மான், மகாத்மான் ஒண்ணு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது லைன் பாத்தீங்கன்னா கரியேஷியோ பிரம்மனோ அப்படி அதி கர்த்திருதே. கரியேஷியன்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா நீங்க தான் பெட்டர் பர்சன். ஓகேவா, யாரை விட பெட்டர் பர்சன்? பிரம்மனை விட. ஏன்னா பிரம்மன் வந்து என்ன செயல் செய்யறாரு? இரண்டாம் படைப்பாளர். ஆனா முதன்மையான படைப்பாளர் யாரு? நீங்க தான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஆதி கர்த்திருதே, அப்ப என்ன அர்த்தம்? ஆதின்னா பழமையானவர், முதன்மையா இருக்கிறவரு. அனந்த, அதாவது உங்களுடைய சக்திகள் எல்லாம் வந்து எல்லையற்றது அப்படின்றாங்க. அனந்த தேவஷ, எல்லா தேவர்களுடைய தலைவன் நீங்க தான். ஜெகன்னிவாசா, இந்த ஜெகத்துக்கெல்லாம் வந்து நீங்க தான் அடைக்கலம். அதனால ஜெகன்னிவாசா தொம் அக்ஷரம் சத் அசத் தத் பரம் ஏத்த. ஸோ எல்லாமே நீங்க தான் இருக்கீங்க, நீங்க அழிவற்றவர். அதுதான் வந்து அக்ஷரம் சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் சத் அசத், காரணங்களுக்கும் விளைவுகளுக்கும் நீங்க தான் வந்து காரணம் சொல்றாங்க. இவ்வளோ புகழ்களை வந்து அர்ஜுனன் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்றார். நெக்ஸ்ட் त्वमादिदेव पुरुषः पुराणस्त्वमस्य विश्वस्य परं निधानं वेत्तासि वेद्यं च परं च धाम त्वया ततं विश्वमनन्तरूप. ஸோ இங்கேயும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து எப்படி புகழ்றாரு பாருங்க. துவம் ஆதி தேவ, அதாவது ஆதி முதல் கடவுள், நீங்க தான் ஒரிஜினல் அசலானவர் சொல்றாங்க. புருஷக, நீங்க தான் வந்து புருஷோத்தமர். ஓகேவா, நீங்க ஒருத்தர் தான் வந்து புருஷர். மற்றவங்க எல்லாம் இந்த உலகத்துல ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அவங்க எல்லாம் வந்து ஃபெமினின் கேரக்டர். பகவான் ஒருத்தர் தான் வந்து புருஷர். ஓகே, புராணாஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? பழமையானவர். தொம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம், நீங்க எப்படி இருக்கீங்க? அகிலம் ஃபுல்லா பரவி இருக்கீங்க. எல்லாரும் உங்ககிட்ட தான் வந்து அடைக்கலம் எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. வேதசி வேத்யாம் ச பரம் ச தாமான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, நீங்க தான் ஒருத்தர் ஏதாவது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அது உங்களை தான் புரிஞ்சுக்கணும். நீங்க ஏன்னா பரம், அதாவது திவ்யமயமானவர். உங்ககிட்ட வந்து எல்லாரும் நாங்க தஞ்சம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நிதானம், இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 2 முறை நிதானம், அதுவும் வந்து தஞ்சம் எடுக்கிறது, தாமானாலும் தஞ்சம் எடுக்கிறதுன்ற பொருள். துவய ததம் விஸ்வம் அனந்த ரூபம். ஸோ உங்களுடைய ரூபம் இருக்கு இல்லையா, அனந்த ரூபம், அதாவது எல்லையே இல்லை அப்படின்னு சொல்றேன். இப்போ வந்து நல்லா புரிஞ்சிச்சு அர்ஜுனனுக்கு வந்து அவர் தான் ஆதி முதல் கடவுள், பழமையானவர்ன்றதெல்லாம் புரிஞ்சிட்டார். எல்லாருமே வந்து உங்ககிட்ட தான் அடைக்கலம் எடுக்கணும். ஓகேவா, ஸோ யாராவது ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா மேக்ஸ் பிசிக்ஸ் மாத்திரம் தெரிஞ்சுக்க கூடாது, கிருஷ்ணரையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ நீங்க எப்படியாப்பட்டவரால புரிஞ்சுக்க முடியும்? பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கீங்க, அதனால உன்னத அலைக்கலமே நீரேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா, வாயுரியமோ அக்னி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. वायुर्यमोऽग्निर्वरुणः शशाङ्क प्रजापतिस्त्वं प्रपितामहश्च नमो नमस्तेऽस्तु सहस्रकृत्वः पुनश्च भूयोऽपि नमो नमस्ते. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, வாயு யமோ அக்னி, நீங்க தான் வாயு, யமன்னா யம தர்மராஜா, அக்னி நெருப்பு, வருணா, வருணான்னா என்ன, எதுக்கு அதிபதி அவரு? காற்று, வருணதேவர் எதுக்கு? மலைக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட் கரெக்ட், சூப்பர். சசாங்கக பிரஜாபதி ஸ்வம் பிராப்தி மகஷ்ச, அதாவது பிரஜாபதினா யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவை குறிக்குது. அவர்கிட்ட தான் பாத்தீங்கன்னா மானசீக புத்திரர்கள் வராங்க. அவங்க கிட்ட வந்து என்ன ஆகுது, இந்த மக்கள் தொகையை வந்து இனவர்த்தி செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, பிரஜாபதி. அப்புறம் நீங்க எப்படியாப்பட்டவர் பாத்தீங்கன்னா பிரஜாபதி ஸ்வம் பிராபிதா மகர்ச்ச, அந்த பிரஜாபதிக்கெல்லாம் வந்து நீங்க தான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமோ நமஸ்தே அஸ்து சகஸ்ர கிருத்வா. ஸோ நான் என்ன பண்றேன், என்னுடைய பணிவான நமஸ்காரத்தை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்.
பாருங்க இந்த இடத்துல வந்து 2 முறை சொல்றாரு நமோ நமஸ்தே. மூணாவது லைன்ல சொல்றாரு சகஸ்திர கிருத்வா. ஓகே, ஏன்னா உங்களுடைய புகழ் அவ்வளவு அளவுக்கு இருக்கு. 4வது லைன் பாருங்க புனஷ்ச பூயோ அபி நமோ நமஸ்தே. மறுபடியும் வந்து என்ன பண்றாரு, உங்களுக்கு பணிவான மரியாதை கலந்த நமஸ்காரத்தை வந்து நான் சொல்றேன். அதாவது எத்தனை முறை, சகஸ்திர 1000 முறை. ஓகேவா, புனக மறுபடியும் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா, ஏன்னா அவருக்கு எப்படி இருக்காரு, அர்ஜுனனுடைய மனோபான்மை பயத்தோட இருக்கிறாரு இல்லையா, பயம் இருக்கு, அப்புறம் வந்து ஞானமும் இருக்கு. அதனால பணிவான நமஸ்காரத்தை மறுபடியும் செலுத்துறாரு. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க இடத்துல பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய புரிதல் பாருங்க, நீங்க தான் வாயு, நீங்க தான் யமன், அக்னி, வருணன், பிரஜாபதியோட தாத்தா, எல்லாமே நீங்க தான்ப்பா, ஆல் இன் ஆல் இல்லையா. அப்ப அவர் இல்லாம எதுவுமே இல்லைன்றதை இங்க நான் அர்ஜுனன் கன்ஃபார்ம் பண்றாரு நமக்கும். ஹரே கிருஷ்ணா. நம புரஸ்தாத் पृष्ठतस्ते नमोऽस्तु ते सर्वत एव सर्व अनन्तवीर्यामितविक्रमस्त्वं सर्वं समाप्नोषि ततोऽसि सर्वः. ஹரே கிருஷ்ணா. இங்கேயும் பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து அர்ஜுனன் வந்து நமஸ்காரத்தை தான் செலுத்துறாரு. ஓகேவா, எப்படி செலுத்துறாரு, முன்னாடி இருந்தும் செலுத்துறாரு, பின்னாடியும் செலுத்துறாரு, எல்லா திக்குகள் இருந்தும் அவர் விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. ஏன்னா அவருக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு, அவர் வந்து எல்லையற்ற வலிமை உள்ள இறைவன் நீங்க தான்றது எனக்கு புரிஞ்சிச்சு. ஓகேவா, எல்லா இடத்துலயும் நீங்க பரவி இருந்தாலும் நீங்க தான் அவருன்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால்தான் நமக புருஷ்டா தத பிஸ்தாதஸ்தே நமஸ்தே டு சர்வத ஏவ சர்வ. அவர் புரிஞ்சுட்டார், நீங்க தான் எல்லா காரணங்களுக்கும் காரணமா இருக்கீங்க, எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கீங்கன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால எல்லா திக்குகளிலிருந்து உங்களுக்கு வந்து நான் நமஸ்காரம் பண்றேன்னு சொல்றாரு. இது வந்து பிரபுபாத வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு புராணத்துல பத்தி இங்க பர்பட்ல ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. யோயாம் வாகதோ தேவா சமீபம் தேவகத கனக ஸ்வாத்வம் ஏவ ஜகத் ஸ்ரஷ்ட யதா சர்வகதோ பவான். ஓகேங்களா, ஸோ யார் உங்க முன்னாடி வந்திருந்தாலும், ஈவன் தேவர்கள் வந்திருந்தாலும் அவங்கள எல்லாரையும் படைச்சவங்க நீங்க தான், நீங்க தான் வந்து பரம புருஷ பகவான் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு புராணத்திலே சொல்றாங்க. இப்ப வரக்கூடிய ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அர்ஜுனன் என்ன பேசுறாருன்றது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. सखेति मत्वा प्रसपं यदुक्तं हे कृष्ण हे यादव हे सखेति अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणम्येन वापि यच्चावहासार्थमसत्कृतोऽसि विहारशय्यासने न भोजनेषु एकोदवाप्यच्युत तत्समक्षं तक्षामये द्वामहमप्रमेयम्. ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாரு பாருங்க, டே அப்பா கிருஷ்ணா, நான் வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய பெருமை எல்லாம் தெரிஞ்சுக்கல, உன்னை என்னெல்லாம் கூப்பிட்டேன், ஏ கிருஷ்ணா, ஏ மாதவா, யாதவா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பன் நினைச்சிட்டு நான் கூப்பிட்டுட்டேன். ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது நீ அசலான மனிதன் யாருன்னு தெரியுது, தயவு செய்து என்ன மன்னிச்சுக்கோப்பான் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா, நான் செய்த அனைத்தும் தயவு செய்து மன்னிக்கவும். ஓகேவா, ஸோ சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தமாஷா கேளிக்கையா வந்து உன்னை வந்து அவமானப்படுத்தியிருக்கேன். ஓகேவா, தனிமையில மாத்திரம் இல்ல, நண்பர்களோட இருக்கும்போது அவமானப்படுத்தியிருக்கிறேன். ஒரே படுக்கை நம்ம படுத்தோம், ஒரே தட்டுல சாப்பிட்டோம் இல்லையா, சில சமயத்துல தனியாவும் இருந்திருக்கும், சில சமயத்துல வந்து நண்பர்களாவும் இருந்திருக்கும், அவமரியாதையும் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து என்னை தயவு செய்து என்ன பண்ணு, மன்னிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட. ஏன்னா இப்ப வந்து அந்த பிரபஞ்ச வடிவத்தை பார்த்தோன்னே இவருக்கு என்ன ஆகுது, மனசுல கலக்கமும் பயமும் வருது. அதனால என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா, ஏன்னா எல்லா விபூதிகளும் அதுக்குள்ள பார்த்துட்டாரு இல்லையா. ஸோ அப்ப அவருக்கு என்ன புரியுது, ஜீவராசிகளுக்கும் பகவானுக்கும் ஒரு உறவு இருக்கு இல்லையா. அது எல்லாமே இந்த ஜீவராசிகள் இந்த பூ உலகத்துக்கு வந்தவுடனே மறந்து போயிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா.
पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान् न त्वस्तमोस्तप्यधिकः कुतोऽन्यो लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, பிதாசி லோகஸ்ய சரா அச்சரஸ்ச. ஓகே, பிதான்னு ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்றாரு, நீங்க தான் தந்தைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்கு? இந்த லோகத்துக்கு எல்லாம் நீங்க தான் தந்தை. அது மாத்திரம் இல்லை, இங்க இருக்கக்கூடிய அசைவன அசையாத எல்லாத்துக்கும் நீங்க தான் தந்தைன்னு சொல்றாரு. அப்புறம் நீங்க தான் தொம்மஸ்ய பூஜஸ்ய, வழிபாடுக்குரியவர் நீங்க ஒருத்தர் தான். ச குருர் கரியான், நீங்க ஒருத்தர் தான் எல்லாருடைய குருவமா இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, பிதா. நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்லோகத்துல மாதா பிதா பிதா மகன்றத பார்த்தோம். இந்த இடத்துல பாருங்க, ரெண்டாவது முறை சொல்றாரு பிதாசி, அப்புறம் பூஜ்யசிய, வழிபடக்கூடியவர் நீங்க தான் குருவாவும் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நத்வத் சமோ அஸ்தி அபய ஆதிக்க குதோ அந்யோ. அபய ஆதிக்கன்னா கிரேட்டர். ஓகேவா? ஸோ அவருக்கு நிகரானவர் யாருமே இல்லை. அதனால அவர் என்ன சொல்றோம், அசமோலான் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அதுக்கடுத்து லோகத்ரயன என்ன, இந்த மூன்று உலகங்களுக்கும் அபி அப்ராத்திம பிரபவ. ஓகே, உங்க மூன்று உலகங்களுக்கு தலைவர் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, உங்களை விட யாரும் சிறந்தவங்க இல்லை, உயர்ந்தவங்க இல்லை, உங்களோட சக்தி எல்லாம் வந்து அளக்கவே முடியாதப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க வந்து பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசலான குரு யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான், இல்லையா? ஆமாவா இல்லையா? எஸ் மாதாஜி. இல்லையா? ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அவர் ஒருத்தர் தான் வழிபாடுக்குரியவர். அந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். பூஜஸ்ய ச குருர் கரியான், அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாரும் குருவா இருக்காங்க. அதாவது நமக்கு இப்போ எல்லாருக்கும் என்என்டி பிரபு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய இந்த கிளாஸ் மூலமா நமக்கு மகா மந்திரத்தை கொடுக்குறாரு இல்லையா? அவர் வந்து நம்மளுடைய அவர் நம்மளுடைய குருவா இருக்கார். ஓகேவா? சிக்ஷா குரு. ஓகே, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு வந்து இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அது ஒருத்தர் தான் கொடுப்பாரு, அவர் வந்து தீக்ஷா குரு. ஓகேவா? ஸோ சைத்திய குருவா கிருஷ்ணன் நம்மளுடைய எல்லாருடைய இருதயத்துல இருக்காருன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆச்சாரியர், அவரும் வந்து நமக்கு ஒரு சிக்ஷா குரு. ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு அதாவது நித்யானந்தா வந்து பாத்தீங்கன்னா ஆதி குரு. ஓகேவா? குரு இல்லாம நம்ம குரு பரம்பரையில மூலமா தான் நம்ம கடவுள் வந்து தெரிஞ்சுக்க முடியும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? எங்க கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப்ரீம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். யாருக்கு? அர்ஜுனனுக்கு. ஓகேவா? அதனால அவர் என்ன பண்ணாரு, அவருடைய வைபவங்களை விபூதிகள்லாம் பார்த்துட்டு பயம் ஆயிடுச்சு, மறுபடியும் மறுபடியும் விழுந்து விழுந்து வணங்குறாரு. ஓகேவா? உனக்கு சமமா யாரும் இல்லப்பா, உன்னோட உயர்ந்தவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஸ்வேதவதார உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இது பிரபுபத வந்து மென்ஷன் பண்ணிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. அது என்ன மென்ஷன் பண்ணிருக்காருன்னா, ஒரு அது வந்து நாத்தஸ்ய காரியம் காரணம் ச வித்யதே ந தத் சமஸ்த சா அபியாதிக திருஷ்டே. ஓகே, அதாவது கிருஷ்ணரை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய கை கால்களுக்கு உறுப்புகள் இருக்குல்ல, புலன்களு, அதுக்கும் இந்த மனுஷனுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. புலன்களை கண்கள் எல்லாம் பார்க்கும்போது. ஆமாவா? இல்லையா? நமக்கு 2 கை இருக்கு, அவருக்கு 2 கை 2 காதெல்லாம் இருக்கு. புலன்கள் வச்சு பார்த்தா வித்தியாசம் இல்லை. ஆனா என்னடாப்பா வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, நம்மளது எல்லாம் வந்து பௌதிகமானது. அவருடைய கண்கள் சரி, வாய்கள், கயிறுகள் எல்லாமே வந்து ஆன்மீகமயமானதுன்றத சொல்றாங்க. அதுதான் நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஆனா முட்டாள்கள் வந்து இதை தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மனசு, உடல், ஆத்மா எல்லாம் ஒண்ணு இருக்குன்ற கான்செப்டை புரிஞ்சுக்க முடியாது. ஓகேங்களா? மறுபடியும் பிரபுபாதா இங்க ஒரு ஸ்லோகத்தை கோட் பண்றாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜென்ம
कर्म च मे दिव्यम् एवं यो वेति तत्त्वतः त्यक्त्वा தேகம் புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுனா. யார் ஒருத்தர் வந்து கிருஷ்ணருடைய நாம ரூப குண லீலைகளை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடையாது, புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுனா. நீ போய் டிக்ளேர் பண்ணு, நான் சொன்ன அந்த வார்த்தையில நிக்க மாட்டேன், நீ என்ன பண்ணு, நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம வாழ்க்கையிலே ஒரு பெஸ்ட் பாலிசி ஃபாலோ பண்ணணும்னு என்னன்னா, ஒரே ஒரு பெஸ்ட் பாலிசி, கிருஷ்ணருடைய கொள்கைகளை வந்து நம்ம பின்பற்றணும். ஓகேவா? நம்ம எல்லாரும் வந்து கிருஷ்ணருக்கு வந்து நித்திய சேவர்கள். அவர் தான் நம்மளுடைய அசலான எஜமானர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சைத்தன்ய சரிதாமிரத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏகால ஈஸ்வர கிருஷ்ண அரண் சபா மிருத்யா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கிருஷ்ணர் வந்துதான் கடவுள். ஏகால ஈஸ்வர கிருஷ்ண. ஓகேவா? அவர் ஒருத்தர் தான்ப்பா கிருஷ்ணர். மித்தவங்கெல்லாம் என்ன, அராசபா பிருத்திய, சபான்னா வேலைக்காரர்கள் இல்லையா? ஸோ இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விருப்பத்துப்படி இருந்தா நமக்கு பிரச்சனை, கிருஷ்ணரோட விருப்பத்தோட இருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை. ஹரே கிருஷ்ணா. तस्मात् प्रणम्य प्रणिताय कायं प्रसादये त्वामहमीशमीड्यं पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रियप्रियायार्हसि देव सोढुम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க அர்ஜுனனுக்கு வந்து நல்ல தெளிவு வந்துச்சு. அதனால என்ன சொல்றாரு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் பாத்தீங்கன்னா உங்களை தான் வழிபடணும், நீங்க தான் வந்து ஆராதனைக்குரியவர். நம்ம போன ஸ்லோகத்துல கூட பார்த்தோம் இல்லையா, பூஜஸ்திய, அதுக்கு முன்னாடி வர்ஷிபபல்ன்ற பார்த்தோம். இங்க என்ன சொல்றாரு மறுபடியும் அர்ஜுன், உங்களை ஒருத்தர் தான் அவங்க வந்து வழிபடணும், நீங்க தான் வழிபாட்டுக்கு உரியவர். அப்படியாப்பட்ட உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை வந்து மறுபடியும் நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் அவர் வந்து இப்போ வந்து பார்த்துட்டு கிரிட்டிசைஸ்லாம் பண்ணார் இல்லையா, ஏய் யாதவா மாதவான்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து சொல்றாரு, என்னை மன்னிச்சிடு. எப்படி ஒரு அப்பா வந்து சின்ன பையன் வந்து செஞ்ச தப்பை மன்னிச்சிடுவாரோ, எப்படி வந்து நண்பன் இன்னொரு நண்பன் செஞ்ச தப்பை வந்து மன்னிச்சிடுவாரோ, அது மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, என்னுடைய என்னை வந்து மன்னிச்சிருங்க. நான் என்ன உங்க சில நேரத்தில் வந்து அவமானப்படுத்தியிருக்கேன், கேளிக்கை பண்ணியிருக்கேன். எப்படி ஒரு கணவன் மனைவி குற்றங்களை வந்து பொறுத்துக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க, என்னோட தவறெல்லாம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார் அர்ஜுனன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. इष्टपूर्वं ऋषितोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. हरे कृष्ण. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஓகேவா? அந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா, அதிருஷ்ட பூர்வம் இர்ஷிதோ அஸ்மி திருஷ்வா. ஓகேவா? இங்க சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றாரு. 2வது லைன்ல பாருங்களேன், பயேனச்ச பயேனச்சன பயமும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க எப்படியாப்பட்டவர் மறுபடியும் சொல்றாங்க, தத்யேவ மே தர்ஷய தேவ ரூபம். நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு தேவ ரூபத்தை வந்து காமிங்க. பிரசித்த தேவேஷ ஜெகன்னிவாசா. ஸோ ஜெகன்னிவாசா நீங்க என்ன பண்ணுங்க, இனிமையான ரூபத்தை எனக்கு காமிங்க, தெய்வீகமான ரூபத்தை எனக்கு காமிங்க, கருணையோட எனக்கு காட்டி அருளுங்கன்னு சொல்லிட்டு விண்ணப்பத்தை வைக்கிறார். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனன் இதை பார்த்தோன்னே அவருக்கு சந்தோஷம். ஆஹா, எனக்கு நான் விஸ்வரூபம் கேட்டேன், கிருஷ்ணர் பார்த்துட்டாரு. ஆனா உள்ள பார்க்க தான் அவருக்கு என்ன ஆகுது, கதி கலங்குது. அதனால இப்ப என்ன சொல்றாரு, தயவு செய்து எனக்கு இது வேண்டாம், நீங்க என்ன பண்ணுங்க, மே தர்ஷிய தேவ ரூபம் பிரசித்த தேவ வேஷே ஜெகன்னிவாசான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பார்க்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் கேட்ட 4 கை ரூபத்தை காமிக்க போறார். அதாவது நமக்கு தெரியும் 4 கை ரூபம்னு பார்த்தீங்கன்னா, சங்கு சக்கரம் கதை பத்மம் ஏங்கி இருப்பார் இல்லையா? ஓகே, அந்த ரூபத்தை வந்து காமிப்பான் அப்படின்னு கேட்கிறார். ஓகே, किरीटिनं गदिनं चक्रहस्तमिच्छामि त्वां द्रष्टुमहं तथैव तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते.
சோ ஹரே இப்ப கிருஷ்ணா. வந்து என்ன சொல்றாரு, நீங்க பாருங்க, ஒரு கையில சங்கு சக்கரம் கதை பத்மம் ஏங்கி இருக்கக்கூடிய ரூபத்தை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா தலையில வந்து மகுடங்கள் வச்சிருப்பீங்க. அந்த ரூபத்தை வந்து நான் பார்க்கணும்னு விருப்பப்படுறேன். ஓகேவா? ஸோ நீங்க எனக்கு அது காமிங்கன்னு கேட்குறாங்க. ஓகேவா? பிரபுபாதா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பர்பட்ல என்ன சொல்றாருன்னா, பிரம்ம சம்ஹிதையிலேருந்து ஒரு வரிகளை எடுத்து வச்சிருக்காரு. ரமாதி மூர்த்திசு கால நியமேன திஷ்தான். ஓகேவா? கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, நித்தியமானவர். ஓகேவா? அவரால வந்து 1000 100 கணக்கான ரூபத்தை எடுக்க முடியும். இல்லையா? எப்படி? ராமா, நரசிம்மா, நாராயணா. இது வந்து கணக்கில் அடங்காதது. இல்லையா? இப்ப கிருஷ்ணருக்கு இப்பதான் வந்து முழுமுதற் கடவுள்ன்றத அர்ஜுனன் தெரிஞ்சுக்கிட்டான் நல்லா. ஆனா இத பார்க்கிறது வந்து தற்காலிகமானதுதான் இந்த விஸ்வரூபன்றத புரிஞ்சுக்கிட்டான். ஓகேவா? சோ இதுல இருந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து ஸ்வயம் ரூபம், ஸ்வயம் பிரகாசா. ஓகேவா? அவர்தான் ஆதியானவர், பழமையானவர். அவர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே எவ்வளவு பழமையா இருந்தாலும் அவர் எப்படி இருக்காரு, எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கார். நவ யவ்வனம். இல்ல எங்கேயாவது கோயில்ல தாத்தாவா இருக்கிற கிருஷ்ணரை பார்த்திருக்கீங்களா? இல்ல இல்லையா? மாதாஜி. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டையை பண்ணும்போது 125 வயசு. இல்லையா? அப்ப கூட அவர் வந்து அவ்வளவு அளவுக்கு இளமையா தான் இருக்கிறார். ஓகே, நம்ம எங்கேயும் வயசான போட்டோவை பார்த்ததே இல்லை. குட்டி கிருஷ்ணர் லட்டு கோபாலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இல்லையா? சோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லையற்ற வடிவங்கள் இருக்கு. இல்லையா? சோ இந்த ரூபத்தை இவர் காமிச்சிட்டு இருக்கும்போதே தேவதேவர்களும் இதை பாக்குறாங்க. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, இல்ல துரியோதனும் பார்த்தானுன்னா துரியோதனுக்கு காமிச்சாரு. ஆனா இப்ப அர்ஜுனன் பாக்குற விஸ்வரூபத்தை இல்ல, வேற மாதிரி ரூபத்தை பார்த்தார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. मया श्रीभगवानुवाच मया प्रसन्नेन तवार्जुनेतं रूपं परं दर्शितमदात्मयोगात् तेजोमयं विश्वमनन्तमाद्यं यन्मे त्वदन्येन न दृष्टपूर्वम्. சோ இப்ப இவ்வளவு நேரம் பதில் சொல்லிட்டு இருந்தாரு அர்ஜுனனும் அவரும். இப்போ பகவான் கிருஷ்ணர் பேசுறார். மயா பிரசன்னேன துவ அர்ஜுன் நேதம். அதாவது பிரசன்னா சந்தோஷம். இல்லையா? ரூபம் பரம் தரிஷ்டும் ஆத்ம யோகாத். ஸோ நீ கேட்குற மாதிரி அந்த ரூபத்தை நான் வந்து காமிக்கிறேன். ஓகேவா? அது எப்படியாப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அந்தரங்க சக்தியின் மூலமா தான் அந்த தெய்வீக மான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்துல வந்து காண்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கமானது அந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன்னாடி யாரும் பார்த்ததே இல்லை. ஓகேவா? என்மேத்வத் அன்யேன திருஷ்டபூர்வம். இதுக்கு முன்னாடி இது யாரும் பார்த்தது இல்ல. தேஜோ மயாம் விஸ்வம் அனந்த ஆத்யம். ஸோ இந்த ரூபம் இருக்கு இல்லையா, இந்த ரூபம் வந்து பரம். அப்புறம் தேஜோ மயாம் விஸ்வம் அனந்தம் ஆத்யா. இத புகழக்கூடியது. இல்லையா? அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது யாரும் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைன்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 48 படிங்க. न वेद यज्ञाद्ययनैर्न दानैर्न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः एवं रूप शक्यहं नृलोके द्रष्टुं त्वदन्येन गुरुप्रवीर. हरे कृष्ण. இல்ல ஸ்லைட்ஸ் காலியா இருக்கு. ஸோ மறுபடியும் இங்க என்ன சொல்றாரு, உனக்கு முன்னாடி இந்த ரூபத்தை யாரும் பார்த்தது இல்ல. இதை வந்து பாத்தீங்கன்னா, இதை பார்க்கறதுக்கு வந்து வேதங்களை படிக்கிறதுனாலும், யக்னங்கள் பண்றதுனாலும், தானங்கள் பண்றதுனாலும், புண்ணிய செயல்கள் செய்யறதுனாலும், கடும் தவங்கள் பண்றதுனாலும் இந்த உருவத்தை
இந்த ஜட உலகில பார்க்க முடியாது. அப்ப என்னதான்ப்பா பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பக்தி ஒண்ணு பண்ணிதான் அந்த ரூபத்தை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நீ 4 உபநிஷங்கள் பண்ணு, படி 4 வேதங்களையோ இல்ல 108 உபநிஷத்துல படி. எதை பண்ணாலும் என்ன பண்ண முடியாது? 18 புராணங்கள்ல படிச்சா கூட உன்னால என்ன பண்ண முடியாது? பகவானை வந்து பார்க்க முடியாது. பகவானை பார்க்கணும்னா பேசிக் தகுதி என்ன? பக்தி. எப்படியாப்பட்ட பக்தி? அனன்ய பக்தி இல்லையா? கலப்படமற்ற தூய பக்தி பண்ணணும் இல்லையா? நீ உட்காந்து யாக குண்டலம் பண்ணு, என்ன பண்ணாலும் உன்னை என்னால பார்க்க முடியாது, நீ என்ன பார்க்க முடியாதுன்னு சொல்ற. ஹரே கிருஷ்ணா. मा ते व्यथा मा च विमूढभावो दृष्ट्वा रूपं घोरमिदृङ्गमनेतं व्यपेदपि प्रीतमना पुनस्त्वं तदेव मे रूपमिदं प्रपश्य. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து என்னுடைய கோரமான இந்த ரூபத்தை பார்த்துட்டு பயந்து இருக்கிற, குழம்பி இருக்கிற. இது இனிமேல் என்ன பண்றேன்? க்ளோஸ் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ ஆக்சுவலி கிருஷ்ணருக்கு என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்கள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், குழப்பத்துல இருக்கக்கூடாது, அவங்க மன அமைதியோடு இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் விரும்புறாரு. அதனால நான் வந்து நீ விரும்புற ரூபத்தை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகே, இதுக்கு நடுவுல யார் பேசுறாரு? சஞ்சயன் பேசுறாரு. ஹரே கிருஷ்ணா. सञ्जय उवाच इत्यर्जुनं वासुदेवस्तथोक्त्वा स्वकं रूपं दर्शयामास भूयः आश्वासयामास च पीतमेनं भूत्वा पुनः सौम्य वपुर्महात्मा. சரி, இப்போ என்ன சொல்றாரு? அர்ஜுனனும் வாசுதேவரும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க. அதான் ஃபர்ஸ்ட் லைன் சொல்றாங்க பாருங்க. இது அர்ஜுனம் வாசுதேவஸ் ததோக்த்வா ஸ்வகாம் ரூபம் தர்ஷயம் ஆச பூயக. ஓகேவா? இவங்க 2 பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த ரூபத்தை வந்து பார்த்தாரு, ஏற்கனவே விஸ்வரூபத்தை பார்த்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 3வது லைன் 4வது லைன் பாருங்க. 4வது லைன்ல பாத்தீங்கன்னா பூத்வா புன சௌமிய வபுர் மகாத்மா. சௌமியன்னா இந்த அழகான ரூபத்தை வந்து காமிக்கிறது. ஓகேவா? ஸோ இந்த யாரு? இந்த மகாத்மா யாரு? கிருஷ்ணருக்கு மகாத்மாவும் நம்ம படிச்சோம். ஸோ உங்களுடைய ஸ்வயம் ரூபம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இட் இஸ் நோன் அஸ் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஃபார்ம்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகே, அவர் இருக்கும்போது நிறைய பேர் அவரால் ஈர்க்கப்பட்டார்கள் இல்லையா? ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் கடவுள்ன்றதே தெரியாம இருந்துச்சு இல்லையா? இங்க அர்ஜுனனுக்கு வந்து பயம் இருந்துச்சு. அதனால அந்த விஸ்வரூபத்தை காமிக்க வேண்டாம்னு சொல்றாங்க. பிரம்ம சமீதையில இருந்து பிரபுபாத ஒரு கோட்பாடு சொல்றாரு. பிரேமாஞ்சன சுரித்தோ பக்தி விலோச்சனேன. பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கண்ணுக்கு மை அழகுன்னு சொல்லிட்டு பெண்கள் மை வச்சுக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம என்ன வச்சுக்கணும்? பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரேமாஞ்சன சுரித்தோ, அதாவது அன்பு என்னன்ற மைய வச்சுட்டு நம்ம கடவுளை பார்க்கணுமா? அப்பதான் அவரோட அன்பானவர்ன்றது நமக்கு அழகான ரூபத்தை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच दृष्ट्वेतं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि संवृद्धः सचेता प्रकृतिं गतः. हरे कृष्ण. ஓகே, என்ன சொல்றாரு? கிருஷ்ணர் வந்து இப்ப வந்து என்ன சொல்றாரு பாருங்க. ஜனார்த்தனா தா ஸ்வயம் ஜனார்த்தனா இதானிம் அஸ்மி சம்ருதக. ஓகே, ஜனார்த்தனா எதிரிகளை வென்றவர் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஓகே, சா சேதக பிரகிருதிம் கதக. ஓகே, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீ இந்த ரூபத்தை காமிச்சதுனால என்னுடைய மனசு என்னாச்சு? அமைதி இருக்குது. எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. எனது சுய இயல்பு மீண்டும் வந்திருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல என்ன? திருஷ்ட்வேதம் மனுஷான் ரூபம். ஓகேவா? ஸோ மனித மாதிரி ரூபம் கொண்டு வரார் இல்ல? ஃபர்ஸ்ட் அநேக கைகள் கொண்ட தலைகள் கொண்ட ரூபத்தை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது ஒரு தலை 4 கை ரூபத்தை பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன காமிக்க போறாருன்றது அடுத்ததை பார்க்கலாம். ஓகே, அதாவது 2 கை ரூபத்தை பார்க்க போறாரு. ரொம்ப சௌமிய ரூபம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளவு அழகா வந்து அவர் வந்து அந்த ஈகோ எதுவும் ஹர்ட் பண்ணாம கிருஷ்ணர் காமிச்சிட்டு இருக்காரு பக்தனுக்கோசம் இல்லையா? நம்ம யாராவது ஒருத்தர் நம்மள யாராவது இதை காமி அதை பண்ணுன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
தாட்பூட் ராஜா மாதிரி குதிக்க மாட்டோம். ஹரே ஆமா கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. மாதாஜி. श्रीभगवानुवाच सुदुर्दर्शमितं रूपं दृष्ट्वा नसियन्मम देवाप्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः. சோ இப்ப வந்து பகவான் வந்து பேசுறாரு. ஓகே, புருஷோத்தம முழுமுதற்கர்கள் பேசுறாரு. என்ன பேசுறாரு பாருங்க. அன்பு அர்ஜுனான்னு சொல்றாரு. ஓகேவா? நீ பார்க்கக்கூடிய உருவம் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்க, சுதுர்தர்ஷம். அதாவது பார்க்கறதுக்கு அரிதான உருவத்தை வந்து நீ பார்த்திருக்க. ஓகே, ஏன்? நீ வந்து என்னுடைய நண்பன். ஓகேவா? எனக்கு பிடித்தவன் நீ, அதனால நான் உனக்கு என்ன பண்ண, இதை காமிச்சிருக்கேன் உனக்குன்னு அப்படின்னு சொல்றார். இந்த உருவத்தை பார்க்கறதுக்கு 3வது லைன் பாருங்க, தேவ அப்பி எஸ்ட ரூபஸ்ய, தேவர்கள் கூட காத்துட்டு இருக்காங்க. நித்தியம் தர்ஷன கங்ஷினக. ஓகேவா? அவருடைய நித்தியமான இந்த ரூபத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு பாக்குறாங்க இல்லையா? ஆனா எல்லாராலையும் பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பக்தர்களால மாத்திரம்தான் பார்க்க முடியும். ஸோ 2 கை ரூபம் வந்து பாத்தீங்கன்னா ஷியாமசுந்தர வடிவம். ஓகேவா? பட்டு பீதாம்பரம் அணிஞ்சு கையில வந்து மயில் புல்லாங்குழல வச்சுட்டு தலையில மயில் பிலி வச்சுட்டு பல வண்ண மாலைகளும் கௌஸ்துப மணியும் அணிஞ்சிட்டு இருந்தாரு இல்லையா? அந்த ரூபத்தை பார்க்கணும்னு நினைக்கிறார். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய ஆசையும் இருக்கணும். ஓகே, பிரம்மா சிவன் அந்த வடிவத்தை பார்க்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஓகேவா? பகவத்கீதையில ஏற்கனவே சொல்லியிருக்காரு, 4 விதமான மனிதர்களை என்னை ஏத்துக்க மாட்டாங்க. அவஜானந்தி மாமூடா மனுஷியும் தானும் அஸ்ரித்தகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த முட்டாள்கள், ஓகே, மூடர்கள், நரதாமர்கள் எல்லாரும் என்ன வந்து புரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. नाहं वेदैर्न तपसा न दानेन न जेज्यया शक्य एवं वितो द्रष्टुं दृष्टवानासि मां यथा. ஸோ நீ இப்ப பாக்குற இல்லையா அந்த ரூபத்தை கூட யாரால பார்க்க முடியாது? கடன் தவங்களை செய்யறவங்களையும் தான தர்மங்கள் பண்றவங்களையும் வழிபாடு செய்தனாலும் என்ன புரிஞ்சிக்க முடியாது. ஓகேவா? என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டார். ஓகேவா? ஸோ அப்ப என்னதான்ப்பா பண்ணணும்னா அதுக்கும் பதில் சொல்றாரு, பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம ஒவ்வொரு யுகத்துல ஒவ்வொரு வழிபாடு இருந்தோன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? சத்தியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா தவங்கள் பண்ணுவாங்க, திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா யக்னங்கள் பண்ணாங்க, துவாபர யுகத்துல வந்து கோயில் வழிபாடு, கலியுகத்துக்கு வந்து நாம ஜபம், யக்னோஸ்மி. ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா. भक्त्या त्वनन्यया शक्य अहमेवं विदोऽर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. ஸோ இதுவரையும் என்ன சொன்னாரு? என்னால இவங்களை புரிஞ்சுக்க முடியாது அதெல்லாம் சொன்னார் இல்லையா? அவரை எப்படிதான் புரிஞ்சுக்க முடியும், என்ன பண்ணணும், பார்க்க முடியும்னா இதுங்க பதில் சொல்றார். பக்தியா துவா அனன்ய சாக்கியா, அனன்ய பக்தி பண்ணணும். அதாவது என்ன, ஒரு என்ன சொல்றது, அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது கலப்படம் இல்லாத தூய பக்தி, எந்த ஒரு பொருள பற்றுதல் இல்லாம அவர் மேல பக்தி செலுத்தும் இல்லையா? அத மாதிரி பண்ணா என்ன பண்ண முடியும் உன்னால? அகம் ஏவம் விதோ அர்ஜுனா ஞாத்தும் திருஷ்டும் ச தத்வேன. அதாவது நீ வந்து பார்க்க முடியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் உனக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். ஓகேவா? நீ வந்து என்ன பார்க்க முடியும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? பார்க்கவும் தெரிஞ்சுக்கவும் முடியும், பார்க்கவும் முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? நீ பக்தியா அனன்ய பக்தியை நீ பண்ணணும். நீ என்னுடைய சக்தியா நண்பன் இல்லையா? அதனால நான் உனக்கு காமிக்கிறேன், உன்னால முடியுது. ஓகேவா? ஆனா இத பண்ணணும்னா யாரா இருந்தாலும் காமிப்பேன். ஆனா என்ன பண்ணணும், அவங்க அனன்ய பக்தியை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ ஈவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம சில வழிகள் நம்ம ஆச்சாரியர்கள் சொன்னதை பின்பற்றணும், நியமங்களை இல்லையா? அதாவது ஜென்மாஷ்டமின்னா உபவாசம் இருக்கணும், ஏகாதசிக்கு உபவாசம் இருக்கிறதுக்கு கத்துக்கணும் இல்லையா? அன்னைக்கு வந்து பால் பழங்கள் கிழங்கு வகை எல்லாம் சாப்பிடலாம். பட் நம்ம என்ன பண்ணணும், உபவாசம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், நாம ஜபம் பண்ணணும். சரி, என்ன தானங்கள் பண்றியோ தர்மங்கள் பண்றியோ அது யாருக்கு பண்ணு, பக்தர்களுக்கு கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற.
இந்த கிருஷ்ண உணர்வு தான் இந்த உலகத்துக்கே வந்து ரொம்ப நன்மை அளிக்கக்கூடிய விஷயம்ன்றது சொல்றாரு. இதை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ரூப கோசாமியில கிட்ட வந்து அப்ரிஷியேட் பண்றார். ஏன்னா இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமை அடையிறது தான் வந்து கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இப்போ ஒருத்தன் கையில காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நன்கொடை கொடுக்குறான்னா தகுந்த நேரம் கால நேரத்தை பார்த்து கொடுக்கணும். அப்பதான் வந்து நபருக்கும் அப்படிதான் கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க செய்யற தப்பு கொடுத்தவங்களுக்கும் போய் சேரும். அதனால ரொம்ப பக்குவமா இருக்கணும். ஓகே. ஸோ பர்பட்ல வந்து பிரபுபதா ஸ்வேதஸ்வதார உபநிஷத்துல இருந்து ஒரு ஸ்லோகத்தை கோட் பண்ணியிருக்காரு. யஷ்ய தேவே பரபக்திர் யதா தேவே ததா குரோ தஷ்யைதி கதைத்த ஹே அர்த்தக பிரகாஷந்தே மகாத்மனக. ஓகே. யார் ஒருத்தவங்க வந்து கலப்படமற்ற பக்தி தொண்டு பண்றாங்களோ, ஓகே, திடமான நம்பிக்கையிட அவங்களால என்ன பண்ண முடியும், முழுமுதற் கடவுளை கிருஷ்ணரை பார்க்க முடியும்னு அப்படின்னு சொல்றாரு. இல்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மனயுகத்தால வந்து பண்ண முடியலன்னாலும் ஆன்மீக குருவுடைய வழிகாட்டுதல் படி நம்ம கிருஷ்ணரை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. துர்தர்ஷம், ஏன்னா அவரை பார்க்கறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா யூனிவர்சல் ஃபார்ம் காமிச்சாரு, அதுக்கு அடுத்தது நாராயணன் ஃபார்ம் காமிச்சாரு, அதுக்கு அடுத்தது 2 கை ரூபத்தை வந்து காமிக்கிறார். அந்யேன நான் திருஷ்ட பூர்வம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பிரபுபத என்ன சொல்றாரு பாருங்க, அர்ஜுனா, நோ ஒன் ஹேட் சீன் தட் யூனிவர்சல் ஃபார்ம். அவர்கிட்டயே சொல்லிடுறார், இது யாரும் பார்த்தது இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நான் இது பக்தர் நடுவுலயும் காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஸோ இதெல்லாம் ஏன் பண்ணாரு கிருஷ்ணர்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுடைய விண்ணப்பத்தின்படி. ஓகேவா? அதனால இதெல்லாம் காமிக்கிறார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அதுதான் கோபால தபனி உபநிஷத்துல சொல்றாங்க, சச்சிதானந்த ரூபாய கிருஷ்ண அகிலச காரினே நமோ வேதாந்த வேதாய குருவே புத்தி சாட்சினே கிருஷ்ண அகிலிஸ்த காரினே. ஓகே. கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு இங்கேயும் சொல்றாங்க. பிரபுபத மத்த பிரம்ம சமிதையில என்ன சொல்லியிருக்காங்க, யஷைக்க நிஸ்வசித காலம் அதவலம்பாய ஜிவ்வாந்தி லோம விலஜா ஜகதண்ட நாதக. ஸோ ஜகத்துக்கு எல்லாத்துக்கும் நாத்தனா நீ தான் இருக்கீங்க. விஷ்ணுர் மகான் சஹிய யஷ்ய காலே விசேஷிதோ கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் நமாமி. ஓகேவா? ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த அண்டங்கள் எப்படி கடவுளுடைய மூச்சுல வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் சரும தூரத்துல இருந்ததும் வந்துச்சு. ஆனா எல்லாம் படைக்கப்பட்டது நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால உங்களுக்கு எங்களுடைய நமஸ்காரங்களை, கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி, அந்த நமஸ்காரத்தையும் வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ மறுபடியும் வந்து என்ன சொல்றாங்க பாருங்க, கோபால தாபனி உபநிஷத்துல இருந்து பிரபுபதா 1.3 வந்து கோட் பண்ணியிருக்காரு. ஏகோ வசி சர்வ க கிருஷ்ண இதயக. ஓகேவா? ஓகே. கிருஷ்ணா இதான் வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள். அவர் ஒருத்தர் தான் வழிபாட்டுக்குரியவர். ஏகோ அப்பி சன் பகுத்ய யோ வா பக்தி. ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் வந்து எல்லையில்லாத உருவங்கள் கொண்டவங்க. அது எல்லாமே கிருஷ்ணர்கிட்ட இருந்தா விரிவம் ஆச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். மறுபடியும் பிரம்ம சமிதையிலிருந்து பிரபுபாத ஒரு கொட்டேஷன் சொல்றாரு. 5.1 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரக பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம். எல்லா காரணங்களுக்கு காரணம் நீங்க தான் ஆதியானவர் இல்லையா? அவருக்கு என்ன இல்லை, அழிவு இல்லை இல்லையா? நீங்க தான் ஈஸ்வரர், உன்னத உரிமையாளர், கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சச்சித் ஆனந்தம் அப்படின்றத சொல்றார். ஓகே. அதாவது பகவத்கீதையில ஏற்கனவே கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, மத்த பரதரம் நான் யாத், என்னை விட உயர்ந்தது எதுவுமே இல்லைன்னு அவரே சொல்றார். ஓகே. ஸோ மறுபடியும் வேற என்ன சொல்றாரு, அகம் ஆதிர் ஹே தேவானம், எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் தான். மனிதர்களுக்கும் சரி, தேவர்களுக்கும் சரி, விலங்குகளுக்கும் சரி, எல்லாத்துக்கும் மூலம் நான் தான் சொல்றாரு. இது கிருஷ்ணர் வந்து ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இல்லையா தன்னுடைய பிரார்த்தனையில. பரம் பிரம்மா பரம் தாமா பவித்ரம் பரமம் பவான் இல்லையா? நீங்க தான் வந்து பரிபூரணமான உண்மைன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? ஸோ இந்த பக்தர்களுக்கு எல்லாம் இந்த யூனிவர்சல் ஃபார்ம் வந்து அட்ராக்டிவா இருக்காதுன்றத பிரபுபாதா மறுபடியும் இங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகே.
அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய நித்திய சேவகனா இருக்கார், கான்ஸ்டன்ட் கம்பேனியன் ஆஃப் கிருஷ்ணா. ஓகே, அதுக்குதான் அவர் வந்து என்ன பண்ணாரு, தெய்வீக கண்களை கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா. இந்த பர்பட் கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி. மத்கர்ம கிருன்மத் பரமோ மத்பக்த சங்கவர்ஜிதः நிர்வைர சர்வபூதேஷு யச மாமேதி பாண்டவ. ஓகே, ஸோ இங்க பக்தி பண்ணுன்னு சொல்லிட்டாரு. அந்த பக்தியை எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டாரு பாருங்க. மத்கர்ம கிருன் மத் பரமோ, நீ என்ன செஞ்சுட்டு இருக்கியோ அது எனக்கோசம் செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? மத் பரமோ, ஓகே, என்ன நான் தான் உயர்ந்தவன்றதை நீ புரிஞ்சுக்கோணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது மத் பக்தா சங்க வர்ஜிதக, என்னுடைய பக்தனாக என்னுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டு சங்க வர்ஜிதக, தேவையில்லாத பலன் நோக்கு செயல்கள் இருந்து வெளியே வான் அப்படின்னு சொல்றாரு. நிர்வயிராக சர்வபூதேஷு, யாருக்கிட்டையும் வந்து என்ன பண்ணாத, எனிமிட்டி, அதாவது விரோதம் கொள்ளாதன் அப்படின்னு சொல்றார். ஓகே, யா சமே யா சமாம் ஏதி பாண்டவகா. ஓகேவா? சோ இதெல்லாம் அவர் நமக்கு சொல்லி கொடுக்குறார். என்ன சொல்றாரு, மத் கர்ம, என்ன வேலை செஞ்சாலும் எனக்கு செய். மத் பரமோ, அப்போ என்ன சொல்றாரு, மத் பரமோன்னா என்ன, நான் தான் உயர்ந்தவன்றதை நீ புரிஞ்சிக்கோ. மத் பக்தா, எனக்கு பக்தி பண்ணு. சங்க வர்ஜிதக, பலநோக்கு செயல்களிலும் பௌதிக மனிதர்கள் கிட்ட இருந்து விலகிரு. நிர்வயிராக சர்வ பூதேஷு, எல்லா ஜீவராசிகளுக்கு கூட அன்போடு இருன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இந்த பர்பட் கொஞ்சம் பெருசா இருக்கு, ஷார்ட்டா சொல்லிடலாம். ஓகே, பக்தி ரசாமிரத்துல இருந்து ஒரு ஸ்லோகம் சொல்றார் பிரபுபதா. நோ ஒர்க் ஷுட் பி டன் பை எனி மேன் எக்ஸப்ட் இன் ரிலேஷன் டு கிருஷ்ணா. நம்ம எந்த செயலை செஞ்சாலும் கிருஷ்ணரை சம்பந்தப்படுத்தி தான் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிர்பந்தக கிருஷ்ண சம்பந்தே யுக்த வைராகியம் உச்சதே. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து ஒருத்தன் கையில வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அந்த பிஸ்னஸ் கூட தனக்கோசம் பண்ணக்கூடாது, கிருஷ்ணருக்கோசம் பண்ணணுன்றத புரிஞ்சுட்டு பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு கட்டிடம் கட்டுறான்னு வச்சுக்கோங்களேன், பெருசா வீடு கட்டி தான் அனுபவிக்கணும்னு கட்டக்கூடாது, அந்த காசை வச்சுட்டு கிருஷ்ணருக்கு கோயில் கட்டலாம். ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இதெல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வோடு செஞ்ச இந்த கர்மத்தை என்ன சொல்றோம், கிருஷ்ண கர்மான்னு சொல்றோம். ஓகே, பகவத்கீதையில ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் இல்லையா? கிருஷ்ணர் வந்து என்ன கேட்கிறாரு, ஒரு பூவையோ இலையோ கனியோ நீரை தான் கேட்கிறாரு. அதை வந்து நம்ம அர்ப்பணிக்க முடியாது நம்மளால, இல்லையா? அப்புறம் வந்து என்ன சொல்றாரு, நீ துளசி செடியை நடலாம், துளசி ஆராதனை பண்ணலாம், துளசி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் அவருக்கோசம் நம்ம செய்யற வேலைகள். ஓகேவா? மத் கர்மன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இதெல்லாம் கிருஷ்ண கர்ம. மத் பரமக அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரோட சம்பந்தப்பட்டு இருக்கிறது தான் வந்து உன்னதமானது, உயர்ந்ததுன்னு யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவன் தான் வந்து கரெக்டான நிலையில இருக்கான்றது அர்த்தம். ஓகேவா? நம்ம அதை விட்டுட்டு பிரம்ம லோகத்துக்கு இந்திர லோகத்துக்கு போனோம்னா நம்ம கோல்ல கரெக்டா இல்லைன்றது அர்த்தம். ஓகேவா? அங்கெல்லாம் போனா மறுபடியும் திரும்பி வருவோம், கிருஷ்ண லோகத்துக்கு போனா மறுபடியும் திரும்பி வரமாட்டோம். ஓகே, சங்க வர்ஜிதகன்றதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் பிரம்ம சமீதையில இருந்து என்ன சொல்றாங்க, அந்யா அபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனார்விதம் அனுகூலியேன கிருஷ்ணனு சீலம் பக்தி ரூத்தம. ஸோ நீ என்ன பண்ணு, உன்னை எல்லா பௌதிக கலங்கள்ல இருந்து விடுதலை பண்ணிக்கோ. பலநோக்கு செயல்கள் மேல பட்டுதல் வச்சுக்காத, தேவையில்லாத ஜனங்கள் மேல பட்டுதல் சகவாசம் வச்சுக்காத, எதெல்லாம் உனக்கு பக்தி பண்றதுக்கு ஃபேவரா இருக்கோ, உகந்ததா இருக்கோ, அதை மாத்திரம் நீ ஏத்துக்கோ. அனுகூலியஸ்ய சங்கல்ப பிரதிகூலியஸ்ய வர்ஜனம். உனக்கு கிருஷ்ண பக்தி பண்றதுக்கு எதெல்லாம் வந்து நன்மை அளிக்கோ அதை ஏத்துக்கோ. பிரதிகூலியஸ்ய வர்ஜனம், எதெல்லாம் வந்து கிருஷ்ணர்கிட்ட இருந்து உனக்கு தூரப்படுத்துதோ அதெல்லாம் விட்டுடுன்னு அப்படின்னு தான் சொல்றாங்க ரூப கோசாமி. ஓகேவா? ஸோ வந்து எல்லாரும் நண்பர்களாக இருக்காங்க. அதனாலதான் நம்ம என்ன படிச்சோம், நிர்வயாக சர்வபூதேஷு, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ நிறைய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கைய பயணம் ரிஸ்க் எடுத்துட்டு பக்தியை பரப்பியிருப்பாங்க. இங்க பிரபுபதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா லார்ட் ஜீசஸ். ஓகேவா? அவர் என்ன பண்ணாரு, நான் பிதாமகன் சொல்லிட்டு வந்தாரு, அன்பை பரப்புனாரு. பட் கடைசியில என்ன பண்ணாங்க,
அவர்கிட்ட நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எதிரிகள் என்ன பண்ணாங்க, அவர் வந்து சிலுவையில அரைஞ்சிட்டாங்க இல்லையா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து அந்த உலகத்தை மீன்ஸ் ஃபாரின் கண்ட்ரில நடந்தது, வெஸ்டர்ன் சைடுல. இந்தியாவிலும் நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஹரிதாஸ் தாக்கூர் பக்தி பண்ணாரு, அவரை வந்து அவமானப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க இல்லையா. ஈவன் பிரகலாத மகாராஜா பக்தி தான் பண்ணாரு. அவர் அப்பா என்ன பண்ணாரு, எப்பயோ கொல்லணும்லாம் நினைச்சு முயற்சி பண்ணாரு இல்லையா. ஸோ நம்ம என்ன சூழ்நிலையா இருந்தாலும் கிருஷ்ண பக்தி பண்ணணும். ஓகேவா. ஸோ சுருக்கத்தை சொல்லணும்னா இந்த பிரபஞ்ச வடிவம் வந்து தற்காலிகமானது. ஓகேவா. காலம் போக போக வந்து என்ன வேணாலும் பண்ணும். காலம் கூட கிருஷ்ணரா தான் இருக்காருன்றது சொல்றாங்க. இந்த ஃபார்மை பார்த்தோன்னே 4 கை ரூபத்துக்கு வந்தாரு. 4 கையில இருந்து பாத்தீங்கன்னா 2 கை ரூபத்துக்கு வந்தார் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் வந்து ஷாமசுந்தர மேல பற்றுதலோ அன்போடு இருக்காங்களோ அவங்க அப்படி இருக்கவங்க உலகத்துல வேற எந்த விஷயத்தையும் பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய இருதயத்துல இருக்கக்கூடிய கடவுளை பகவானை உணர்ந்துட்டா வெளியே இருக்கிற பொருட்களை கூட நம்ம பகவானை தான் பார்க்க முடியும்ன்றது பொருள். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம 11வது அத்தியாயம் முடிச்சிட்டோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா, புரிஞ்சுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, என் பண்ணிக்கலாமா மாதாஜி பிரபுஜிஸ்? நாளைக்கு மறுபடியும் பார்க்கலாம். சரிங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. हरे कृष्णा. वांचा कल्पतरुभ्यश्च कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे हरि हरि बोल. श्रीमद् भगवत गीता की जय. हरे कृष्णा महामंत्र की जय. ऑल ग्लोरीज टू assembled devotees. हरे कृष्णा. ऑल ग्लोरीज टू गुरु एंड गौरंगा. थैंक यू एवरीवन. प्रभु रिपोर्ट प्रभु. हरे कृष्णा.